ஹலோ வணக்கம், உங்களுடன் பேசிக்கொண்டிருக்கும் அன்பான கமல். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக பரவலாக பேசிக்கொண்டு இருக்கும் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அப்படி என்னடா விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு பூஞ்சை நோயை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்ல போகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கருப்பு பூஞ்சை நோய் எப்படி தோன்றுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காற்றே போகாத இடங்களில் அதிகமாக இந்த பூஞ்சைன்றது ஏற்படுது. ஸோ அதனால் சப்போஸ் நம்ம வீட்டை எடுத்துகிட்டோம்னா, அந்த வீட்டை ஈரப்பதம் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள், அப்புறம் ஸ்டோர் ரூம்னு எல்லா வீட்லையும் இருக்கும். இந்த இடத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த கருப்பு பூஞ்சை தோன்றுதுன்றாங்க. அதனால் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டை க்ளீனாக வச்சுக்கணும் அப்படின்றது இந்த வீடியோவில் நான் கேட்டுக்கிறேன். ரெண்டாவது விஷயம், இந்த நோய் யாருக்கெல்லாம் அதிகமாக ஏற்படுது அப்படின்னா, நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கவங்களுக்கு அதிகமாக ஏற்படுது அப்படின்றாங்க. பிறகு ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீசிங் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கும், நுரையீரல் பாதிப்பு அதிகமாக அதாவது நுரையீரல் எதனா இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டவங்களுக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா கொரோனா வந்தவங்களுக்கு சரியாக இருந்தாலும் சரி, கொரோனா இருக்கவங்களுக்கும் பார்த்திங்கன்னா இந்த நோயின்றது அதிகமாக பரவுது அப்படின்றாங்க. ஏன் இது கொரோனா இருக்கவங்களுக்கு பரவுதுன்னா, ஸ்டெராய்டு மருந்து அதிக அளவு அவங்க பயன்படுத்துறதுனால இந்த நோய் அதிகம் எளிதில் வருது அப்படின்றாங்க. மூணாவது விஷயம் என்னென்னா, இந்த நோய் கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும் அப்படின்னு டாக்டர்கள் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதுக்கான ட்ரீட்மெண்ட், இந்த நோய்க்கான டாக்டர்ஸ் நம்ம தமிழகத்தில் ஏற்கனவே இருக்காங்க. அதனால் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தொற்றுகள் வந்த உடனே நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இதுக்கான முறையான சிகிச்சையை நம்ம எடுத்தோம் அப்படின்னா நம்ம உயிரை காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு டாக்டர்ஸ் சொல்லியிருக்காங்க. முக்கியமாக சுகர் பேஷண்ட் எல்லாருமே இந்த நோய்கிட்ட இருந்த பாதுகாப்பாக இருங்க. பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை. நம்ம க்ளீனாக இருந்தோம்னா கண்டிப்பாக எந்த நோயும் அணுகாது. ஸோ அதனால் சுகர் பேஷண்ட்டுக்கு அதிகமாக இது வருதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அதாவது இந்த கருப்பு பூஞ்சை நோய் எப்படி நம்மளுக்கு வந்திருக்குன்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும், அதாவது அறிகுறிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காது, மூக்கு, தொண்டை இந்த பகுதியில், அப்புறம் தாடை இந்த பகுதியெலாம் வலி, வீக்கம் பயங்கரமாக இருக்கும் அப்படின்றாங்க. இது வந்த உடனே இந்த அறிகுறிகள் எதனா தென்பட்டால் உடனே ஆஸ்பத்திரிக்கு போய் அதுக்கான சிகிச்சையை கொண்டே ஆகணும். அப்போ தான் உயிரை காப்பாற்ற முடியும் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக விழிப்புணர்வுடன் எல்லாரும் இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த அறிகுறிகள் தென்பட்டால் உடனே நம்ம ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு அதுக்கான சிகிச்சையை மீண்டும் நான் அறிவுறுத்தது என்னென்னா, உடனே நம்மளுக்கு அதுக்கான சொல்யூஷன் எடுத்துட்டோம் அப்படின்னா இதை உயிரிழந்தால் நம்ம காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு மருத்துவர் சொல்லியிருக்காங்க. ஸோ யாருக்கும் எதுவும் ஆகாது. நான் கண்டிப்பாக கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு தான் இருக்கேன். மீறி அதுக்கு விதின்னு ஒன்று இருக்குது இல்லையா, அந்த விஷயங்களில் நம்மளால் மாற்ற முடியாது. அந்த விஷயங்களை தாண்டி நடக்கும்போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ எல்லாருமே எச்சரிக்கையுடன் இருங்க. ஏன்னா பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது. இதெல்லாம் நம்ம சரிப்படுத்தணும், இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப முடியுமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்குது. கண்டிப்பாக முடியும். அது மக்களாகிய நம்ம நினைச்சா மட்டும்தான், ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் முடியும். ஏன்னா அரசாங்கம் மட்டுமே இதுக்கு சொல்யூஷன் தருமா அப்படின்னா கிடையாது. ஸோ மக்களும் சேர்ந்து நம்ம எல்லாருமே பழைய நிலைமைக்கு திரும்ப எல்லாருமே கைகோர்த்து நம்ம எல்லாருமே ஒன்று நிற்போம். விழிப்புடன் இருங்கள். எனவே எல்லாருமே கண்டிப்பாக மாஸ்க் போட்டுக்குங்க. வெளியே போகும்போது மாஸ்க் போடுங்க. தேவையில்லாமல் வெளியே போகாதீங்க. ஒரு வாரத்துக்கு இப்போ லாக்டவுன் சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஒரு நல்ல செய்தி தான். இருந்தாலும் இந்த இதில் கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கக்கூடிய ஃபேமிலிலாம் இருக்காங்க. அவங்களாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணும். அவங்களுக்கும் இந்த அரசாங்கம் எதனா செய்யணும் அப்படின்னு நான் இந்த வீடியோ மூலமாக கேட்டுக்கிறேன். ஸோ ஆல்ரெடி செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. மேலும் இருக்கவங்க இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக செய்யணும் நான் இந்த வீடியோவில் கேட்டுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பு கமல். என்றென்றும் அன்பு நெஞ்சங்களுக்கு அன்பான வணக்கங்கள்.